ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்குமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு ஃபங்க்ஷன் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, நிச்சயதார்த்தம். எங்கள் அப்பாவோட அக்கா பையனுக்கு நிச்சயதார்த்தம். ஸோ நிச்சயதார்த்தம்னு சொல்கிறத விட வில்லேஜில் என்ன சொல்லுவாங்கன்னா, பரிசம் போட போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி அந்த விளாக் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வில்லேஜில் என்ன நடக்குதோ இன்றைக்கி அதை தான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் இப்போ நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் என்ன ட்ரெஸ் போட போகிறேன் அப்படின்னா ஹாஃப் சாரீ போட போகிறேன். ஸோ ஹாஃப் சாரீ பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து எடுத்தோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களோட மாமா கல்யாணத்துக்கு தான் எடுத்தோம். இது ஒரு ப்ளவுஸ். இது பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மட்டும் பஃப் வரும். அதுக்கப்புறமா கீழே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி 3/4 ஹேண்ட் மாதிரி வரும். 3/4ன்னு சொல்லணும், எல்போ ஹேண்டுன்னு சொல்லலாம். இது அதோட ஷால். ஸோ இன்றைக்கி என்னோடய ட்ரெஸ் இப்படி தான் இருக்க போகுது. சூப்பராக இருக்கும், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ப்ளவுஸுமே நல்லா நீட்டாக அழகாக தைச்சி ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அதில் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு ஹேர் டூ முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சிம்பிளாக ஒரு மேக்கப் தான் போட போகிறோம். ஸோ மேக்கப் போட்டுட்டு உங்க கூட மீட் பண்ணுறேன். ஸோ என்னோடய அவுட்ஃபிட் இது தான். தென் பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே எங்கள் வீட்டிலேருந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே அத்தை வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அத்தைக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் தான், ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 10 மினிட் தான் ஆகும். ஸோ அப்படியே போயிட்டே இருக்கோம். அண்ட் அந்த விலாக் உங்களுக்கு எல்லாேருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா பெரிய லைக் கொடுங்க. அண்ட் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே பின்னாடி நிறைய கோஸ்டிங்லாம் இருக்குது. எங்களோட வீட்டு ரிலேட்டிவ்ஸ், சித்தி, தங்கச்சி எல்லோரும் என்னப்பா நீ வெளியே எடுத்துகிட்டு வர எங்களையும் காமினாங்க. ஸோ அதனால் அவங்களையும் காமிச்சிட்டேன். இந்த பொண்ணு பிஸியாக ஃபோன் நோண்டிகிட்ருக்கு, என்னன்னு தெரியல. ஸோ ஓகே, இவங்கள மட்டும் காமிச்சிட்டு இவங்க ஒரு பாட்டி, அவங்க பெரிய பாட்டி, இவங்க சின்ன பாட்டி, முன்னாடி தாத்தா உட்காந்துருக்கோம். ஸோ இது அத்தை ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்தோம். இப்படியே போயிட்டே இருக்குது. ஸோ ஓகே, இப்போ அவங்களோட ஊருக்கு என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்துட்டோம். ஓகே, இப்போது நிலா நல்லா இருந்தது, அந்த நிலாவை கேப்சர் பண்ணியிருக்கேன். தென் அப்படி நிலாவை பார்த்துட்டே வாங்க நானுமே நிலாவே பார்த்துட்டே வந்தேன். அப்படியே ஊரும் வந்துடுச்சு. ஸோ இது நிச்சயதார்த்தம் மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா அதாவது வில்லேஜில் பார்த்திங்கன்னா பரிசப்பொட்டி தூக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாப்பிள்ளையோட தங்கச்சி தான் தூக்கணும். ஸோ அதனால் அவங்க தூக்கிட்டு இருக்காங்க. இவங்க பிஸியாக ஹரிபரியாக வேலை பார்த்துட்ருக்காங்க. இவங்க தான் மாப்பிள்ளை. ஸோ மாப்பிள்ளையோட அப்பா சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. அதாவது எங்களுக்கு மாமா வேணும். ஸோ இவங்க சித்தி அப்படின்னு நிறையா பேர் இருக்காங்க. பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட ஊரில் போய் சாமி கும்பிடணும்னு சொல்லி நடந்தே வந்தோம். இப்போ வாங்கி வந்த பொருள், அதாவது அந்த சாமி கும்பிட்றதுக்கு எல்லா பொருளையும் வச்சு சாமி கும்பிடணும். கும்பிட்டதுக்கப்புறமா அப்படியே நம்ம நெக்ஸ்ட் அப்படியே பொண்ணு ஊருக்கு வந்துட்டோம். பொண்ணு ஊர் கோயிலில் வச்சு தட்டிலலாம் வைக்கணும். 11 தட்டு வைப்பாங்க இல்லையா, வச்சிட்ருக்கோம். அண்டு அது வர்றதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் நான் எடுக்கலை, ஏன்னா நைட் டைமாக இருந்ததுனால கேப்சர் பண்ணாலும் ஒன்றுமே தெரியாது. அதனால் நான் எதுவுமே கேப்சர் பண்ணல. இப்போது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். நாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அண்டு அங்கே ஃபோட்டோகிராஃபர்ஸும் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. ஓவரால் நல்லா முடிச்சிட்டோம். ஸோ இப்போ நடந்து அப்படியே பொண்ணு வீட்டுக்கு போகணும். பரிசம் போகிறது அப்படின்னா நீங்கள் மண்டபத்தில் வைப்பாங்க. இது வில்லேஜில் இப்படி தான் பண்ணுவாங்க. உங்கள் பொண்ணு எங்களுக்கு தான் அப்படின்னு பூ வச்சுட்டு போகிறது, பூ வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. பரிசம் போகிறது பூ வைக்கிறதுன்னு. நடந்து பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ட் பொண்ணு வீட்டுக்கு நடந்து வர்றப்பெல்லாம் நான் வீடியோ எதுவுமே எடுக்கலை. பொண்ணு வீட்டில் வீட்டுக்குள்ளே தட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா திருப்பி மறுபடியும் வெளியே கொண்டு போய் வச்சு நாட்டாமைங்கள்லாம் வச்சு பேசுவாங்க. ஸோ எல்லாம் ஹரிபரியாக வேலை பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்னுமே வேலை முடியல அவங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இவங்க ஏதோ எடுத்து வச்சிட்ருக்காங்க, என்னென்னே தெரியல. நான் பின்னாடி வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். சப்போஸ் வீடியோ எடுக்கலாம் இந்த வேலையை நானும் பார்ப்பேன், எனக்கும் பிடிக்கும். இவங்க தான் மாப்பிள்ளையோட சிஸ்டர். அப்படியே பரிசம் போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி உள்ளேருந்து வெளியே எடுத்து வச்சாச்சு. ஸோ 2 ஊர் நாட்டாமையும் இருப்பாங்க.
ஸோ இதான் அந்த பரிசம் போடுறதுக்கான அந்த தட்டுங்க எல்லாமே வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பரிசம் போடுவாங்க. நான் அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுறேன். ஸோ இவங்கெல்லாம் அப்படியே உட்காந்துருக்காங்க. எல்லாருமே பரிசம் போடுறதுக்கு அவங்க ஊரில் இருந்தும் மாப்பிள்ளையோட ஊரில் இருந்தும் வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்க எல்லாருமே உட்காந்துருக்கோம். நாங்கள் அடுத்து நெக்ஸ்ட்டு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து சாரீ எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணுவாங்க. என்ன ஃபார்மாலிட்டின்னு கேட்டிங்கன்னா, அந்த பரிசை போட்டி கொண்டு வந்ததை எல்லாரையும் தொட்டு கும்பிட சொல்லுவாங்க. பொண்ணுமே வந்து அழைச்சி வந்துட்டாங்க. ஸோ பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து 2 தாய்மாமா அங்கே காலில் விழுந்து கும்பிட சொல்கிறாங்க. ஸோ கும்பிட்டதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வந்து ரிங் சேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. இப்போது காலில் விழுந்ததுக்கப்புறமா 2 பேரும் காலில் விழுந்ததுக்கு வெத்தலை பாக்கு காசு கொடுப்பாங்க இல்லையா, அது கொடுத்துட்ருக்காங்க. சந்தனம் எல்லாமே வச்சு விடுவாங்க. அது வந்து பாதி ஃபோட்டோகிராஃபர்ஸே மறைச்சிட்டாங்க. ஸோ இதனால் கொஞ்சம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுச்சு. இப்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரிங் சேஞ்ச் பண்ணுறாங்க 2 பேருமே. ஸோ வெடியெல்லாம் கூட வெடிச்சுது. அதை கேப்சர் பண்ணால் இது போட முடியாதுன்னு நான் வந்து அந்த மாதிரி பண்ணேன். ஸோ இப்போ வந்து மாப்பிள்ளை போடுறாங்க. ஃபோட்டோலாம் சும்மா அப்படியே வளைச்சி எல்லோரும் எடுத்தாங்க. நாட்டாமல் அவர் வேலை முடிஞ்சுன்னே கிளம்பிட்டார். நெக்ஸ்ட்டு மாப்பிள்ளைக்கு பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு போடுவாங்க. ரிங்கை போட்டுட்ருக்காங்க. ஸோ இவர் தான் மாப்பிள்ளை. அவங்க பொண்ணு, மாப்பிள்ளை பேர் ரவிக்குமார், பொண்ணு பேர் பார்த்திங்கன்னா யோகப்பிரியா. ஸோ இது ப்ராப்பராக பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வில்லேஜில் வந்து இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. ரிங்கெல்லாம் மாற்றணும். முதல்ல வந்து ரிங்கெல்லாம் மாற்றுறதா வந்து ஒரு வழக்கம் கிடையாது. பட் இப்போது 4-5 மேரேஜ் வந்திங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு 4-5 மேரேஜில் ரிங் வந்து வில்லேஜில் வந்து சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து தாய்மாமாங்க வந்து காசு கொடுக்குறாங்க. அதாவது காலில் விழுந்ததுக்காக. இப்போது ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே போய் வீட்டுக்குள்ளே போய் ஃபோட்டோஸ் எடுத்தாங்க நிறையா. நான் வந்து கிளிப்பிங்ஸ்லாம் எடுக்காமல் சாப்பிட போயிட்டேன். நெக்ஸ்ட்டு சாப்பிட போயிட்டோம். ஸோ நிறைய கூட்டன்றனால கொஞ்சம் கீழேயும் கொஞ்சமாக வந்து அங்கேயுமே வந்து டேபிளையுமே உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறமா நாங்களும் சாப்பிட போனோம். இங்கே எல்லோரும் ஹரிபரியாக பேசிகிட்டே இருக்காங்க. பிரியாணிலாம் வச்சாங்க. ரைஸ் தான் சொன்னேன் இல்லையா, உள்ளே வந்து பொண்ணு மாப்பிள்ளையை மட்டும் தனியாக ஃபோட்டோஸ் எடுக்கிறது சொல்லிவிட்டு ஸோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே வந்து பார்த்துட்டே இருந்தேன். நான் நல்லா கலாய்ப்பேன். அதை தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ நானும் கொஞ்சம் ஃபோட்டோஸ்க்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கிறது அவங்களுக்கு தெரியல. நான் அது பாட்டில் எடுத்துகிட்டே இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் தான் சொன்னேன், விலாகுக்கு அப்படின்னேன். அதுக்கப்புறம் நல்லா போஸ்ட் கொடுத்தாங்க. சரி, செம்மையாக முடிஞ்சிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேரேஜ் தான் டேரெக்டாக. அவ்வளோதான். அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிட வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ இதோட விலாக் முடியுது. ஸோ உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா பெரிய லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த விலாக் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அண்டில் தென் பை ஃப்ரம் நந்திகா.